இந்த வார ராசி பலன்கள். மேச ராசிக்காரர்கள். ராஜ கிரகங்கள் அனைத்தும் சாதக பலன்களை தரும் நிலையில் இருக்கிறார்கள். மேசத்தினருக்கு அனைத்தும் கிடைக்கின்ற வாரம் இது. அவர்களுடைய வயது, தகுதி, இருப்பிடத்தை கேட்டாற் போல நன்மைகள் நடக்கும் என்பதால் இந்த வாரம் நீங்கள் கவலைப்பட தேவையில்லாத வாரமாக இருக்கும். நீண்ட நாள் நடக்காமல் இழுத்துக்கொண்டு இருந்த விஷயங்கள் நல்லபடியாக முடிவுக்கு வரும். சிலருக்கு வேலை மாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம் போன்றவைகள் நடக்கும். சகோதர சகோதரிகள் விஷயத்தில் நல்லவைகள் உண்டு. கோட்சாரத்தில் நல்ல பலன்கள் இருந்தாலும் உங்களில் சிலர் பிறந்த ஜாதக தசா புக்தி அமைப்புப்படி கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருக்கிறீர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு கூட இந்த வாரம் மிக நல்ல கிரக நிலைகள் அமைவதால் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகளும் சிக்கல்களும் தீரும். 14ஆம் திகதி 6:41 மணி முதல் 16ஆம் திகதி காலை 11:12 மணி வரை சந்திராஷ்டம நாட்கள் என்பதால் வீண் வாக்குவாதங்களோ தேவையற்ற பேச்சுக்களோ பேசாமல் இருப்பது நல்லது. புதிய முயற்சிகளும் வேண்டாம். ரிஷப ராசிக்காரர்கள். ரிஷபத்தினர் செலவு செய்யும் வாரமாக இது இருக்கும். குறிப்பாக குடும்பத்தினருக்காக சுப விரயம் செய்வீர்கள். வார ஆரம்பத்தில் பௌர்ணமி ஜோகம் உண்டாகி ராசிநாதன் சுக்கிரனும் 12ஆம் இடத்தில் சுபத்துவமாக இருப்பதால் எதிலும் வெற்றி பெறுவீர்கள். ரிஷபத்தினரின் உன்னத வாரம் இது. தொட்டது துலங்கும். பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல பலன்கள் இருக்கும். குறிப்பாக பெண் குழந்தைகள் மூலமாக நல்ல செய்திகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு இது ஜாலியான வாரம். படிப்பை தவிர மற்ற எல்லா விஷயங்களிலும் உற்சாகமாக ஈடுபடுவீர்கள். தொழில் நிலைமை சரியில்லாமல் இருப்பவருக்கும், வேலையில் பிரச்சனை உள்ளவருக்கும் பிரச்சனைகள் நீங்கி அனைத்தும் நல்லபடியாக நடைபெறும். இளைஞர்களுக்கு நல்ல பலன்கள் உண்டு. விரும்பிய இடத்தில் வேலை கிடைக்கும். சிலர் எதிர்கால வாழ்க்கை துணைவரை இப்போது சந்திப்பீர்கள். பெண்களுக்கு அலுவலகத்திலும் வீட்டிலும் மதிப்பு கூடும்படியான சம்பவங்கள் இருக்கும். குறிப்பிட்ட பலனாக ஆரோக்கிய குறைவுபட்டவர்கள் தெளிவு பெறுவீர்கள். மருத்துவம் கை கொடுக்கும். மிதுன ராசிக்காரர்கள். ராசிநாதன் புதன் 9ஆம் இடத்தில் இருப்பதால் இது நல்ல வாரம்தான். அதே நேரத்தில் 8ஆம் இடத்தில் சனி இருப்பது நல்ல பலனை செய்யும் அமைப்பு இல்லை என்றாலும் கூட ராசிநாதன் வலுவடைந்து இருப்பது வரவிருக்கும் கெடுதல்களை தடுக்கின்ற ஒரு அமைப்பாக இருக்கும். வாக்குஸ்தானத்தை பார்க்கும் சனியால் உறவினர்களுடன் உரசல்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருப்பதால் வார்த்தைகளில் கவனமாக இருப்பது நல்லது. என்ன இருந்தாலும் குருவின் பார்வை ராசிக்கு இருப்பதால் மிதுனம் எதையும் சமாளிக்கும். அஷ்டம சனியின் ஆதிக்கத்தில் மிதுனத்தினர் இருப்பதால் சோம்பலுக்கு இடம் கொடுக்காமல் எதிலும் சுறுசுறுப்புடனும் தன்னம்பிக்கையுடனும் இருக்க வேண்டியது அவசியம். குறிப்பாக வேலை மாற்றம், தொழில் விரிவாக்கம் போன்ற விஷயங்களில் அவசரப்படாமல் அடுத்தவரை நம்பாமல் நிதானமாக எதையும் சிந்தித்து செய்யுங்கள். லாபஸ்தானத்துக்கு குருவின் பார்வை கிடைப்பதால் அனைத்து விஷயங்களிலும் 1க்கு 2 முறை யோசித்து செயற்படுவீர்கள் என்பது நிச்சயம். கடக ராசிக்காரர்கள். ராசிக்கு 7ஆம் இடத்தில் சனி ஆட்சி நிலையில் பாபத்துவமாக இருப்பதால் கடகத்தினர் நண்பர்கள் விஷயத்தில் மனக்கசப்பு அடையும் வாரமாக இது இருக்கும். குறிப்பாக மிகவும் நெருங்கிய நண்பர் என்று நீங்கள் நம்பும் ஒருவரிடமிருந்து அதற்கு மாறான செய்கைகளை பார்த்து மன வருத்தம் அடைவீர்கள். 30 வயதுகளில் இருக்கும் இளைய பருவத்தினருக்கு உண்மையான நட்பை அடையாளம் காட்டும் வாரம் இது. ராசிநாதன் சந்திரன் வார ஆரம்பத்தில் பூரண சந்திரனாக இருப்பதால் தடைகளும் தாமதங்களும் நீங்கி அனைத்திலும் நன்மைகள் இருக்கும். ராசியை சனி பார்ப்பதால் உங்களை வெறுப்பேற்றும் விதமான சம்பவங்கள் நடந்தாலும் ராசிநாதன் வார ஆரம்பத்தில் பௌர்ணமி நிலையில் வலுவாக இருப்பதால் அனைத்தையும் நிதானமாகவும் மன உறுதியுடனும் சமாளித்து வெற்றி கொள்வீர்கள். 5ஆம் இடம் வலுவாக இருப்பதால் வெளிநாட்டில் இருக்கும் பிள்ளைகளை பார்க்க முடியும். பிள்ளைகள் விரும்பும் பள்ளி, கல்லூரிகளில் சேர்க்க முடியும். இதுவரை குழந்தைகளின் பேரில் சேமிக்க முடியாதவர்கள் அவர்களின் எதிர்காலத்துக்காக ஏதேனும் ஒரு வழியில் முதலீட்டு சேமிப்புகள் செய்ய முடியும். சிம்ம ராசிக்காரர்கள். சிம்மத்தினருக்கு எடுக்கும் முயற்சிகள் யாவும் முழுமையாக பலன் தரும் வாரம் இது. ஜோகரான செவ்வாய் குருவுடன் இணைந்து சுபத்துவமான நிலையில் வார இறுதியில் சூரியன் குருவின் வீட்டில் அமர்ந்து சுபத்துவ தொடர்புகளை பெறுவதால் எந்த ஒரு விஷயத்திலும் துணிந்து இறங்குவதற்கு ஏற்ற வாரம் இது. லாபஸ்தானம் பலம் குருவின் பார்வையால் பெற்று அமைவதால் தொழில், வேலை, வியாபாரம் போன்ற அனைத்தும் சிறப்பாக நடைபெறும். சிவப்பு நிறம் சம்பந்தப்பட்டவர்கள், கட்டுமான துறையில் இருப்பவர்கள் நன்மைகளை பெறுவீர்கள். சிம்மத்தினர் நாளை நன்றாக இருக்க போவதற்கான வழிமுறைகள் இப்போதே ஆரம்பிக்க துவங்கும். வேலை, தொழில் விஷயங்களில் இருந்த இடைஞ்சல்கள் நீங்கும். பிள்ளைகளின் மேல் ஒரு கண் இருக்கட்டும். அவர்கள் யாருடன் பழகுகிறார்கள் என்பதை கண்காணியுங்கள். கேட்கும் இடத்தில் உதவிகள் கிடைக்கும். அரசு, தனியார்
துறை ஊழியர்களுக்கு வேலைப்பளு இருந்தாலும் கெடுதல்கள் எதுவும் இருக்காது. எந்த ஒரு விஷயத்திலும் நிதானத்தை கடைபிடியுங்கள். ராசிநாதன் வலுவாக இருப்பதால் எல்லாம் நன்றாக நடக்கும். கன்னி ராசிக்காரர்கள், எதிர்பாராத திடீர் லாபங்களை கன்னி ராசிக்காரர்கள் அடைகின்ற வாரம் இது. ராசிநாதன் புதன் 6லும் யோகாதிபதி சுக்கிரன் 8லும் இருப்பது ஒரு விதமான மறைமுக லாபம் வருகின்ற அமைப்பு. இந்த வாரம் முதல் உங்கள் நண்பரான சூரியன் ராசியை பார்ப்பது நல்ல நிலைதான். கன்னியினர் இப்போது எதிலும் வெற்றியை மட்டுமே எதிர்நோக்குவீர்கள். இந்த வாரம் மனதளவிலும் உடல் நிலையிலும் புத்துணர்ச்சியை சந்தோஷத்தையும் அனுபவிப்பீர்கள். இதுவரை நடந்து வந்த எதிர்மறை பலன்கள் எதுவும் இனிமேல் இருக்காது. பணத்துக்கு பஞ்சம் இருக்காது. கொடுக்கும் வாக்குறுதியை காப்பாற்றுவீர்கள். வாக்கு பலிக்கும். வீடு கட்ட வேண்டும் அல்லது வாங்க வேண்டும் என்று நினைத்திருந்தவர்களுக்கு வீட்டு கனவு நனவாகும். பெரும்பாலானவர்கள் லோன் போட்டுத்தான் வீடு கட்டவோ வாங்கவோ செய்வீர்கள். வேலை தேடி அலைந்து கொண்டிருக்கும் இளைஞர்களுக்கு நல்ல சம்பளத்தில் வேலை கிடைக்கும். தொழில் ஆரம்பித்து இன்னும் காலூன்ற முடியாமல் சிரமப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு தொழில் நல்ல முன்னேற்றம் நடக்கும். துலா ராசிக்காரர்கள், ராசிநாதன் சுக்கிரன் 7ல் அமர்ந்து ராசியை பார்த்து கொண்டிருப்பதால் துலா ராசிக்காரர்களின் முயற்சிகள் அனைத்தும் ஜெயிக்கின்ற வாரம் இது. துலாமுக்கு கெடுபலன்கள் எதுவும் நடக்காது. உங்களின் திறமைகள் இப்போது வெளிவரும். சிலருக்கு குருட்டாம் போக்கு அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். முக்கியமான சில பிரச்சனைகள் நீங்கி நிம்மதியாக உணர்வீர்கள். சிறிய விஷயங்களால் பிரிந்து இருந்தவர்கள் அதை மறந்து ஒன்று கூடுவீர்கள். குடும்ப விஷயத்தில் மன அழுத்தத்தில் இருப்பவர்களுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய தீர்வு கிடைக்கும். உங்களில் சிலருக்கு தொழிலில் கடைசி நேரம் வரை வரவேண்டிய பணம் கிடைக்குமா கிடைக்காதா என்று டென்ஷன் இருக்கும். இறுதியில் பணம் கிடைக்கும் என்பது நிச்சயமானாலும் அப்போதைய தேவைக்குத்தான் பணம் வருமே தவிர மிச்சம் பிடித்து சேமிக்கும் அளவுக்கு இருக்காது. சீக்கிரமாக முடிய வேண்டிய வேலைகள் கூட இழுத்து கொண்டே போய் எரிச்சலை ஏற்படுத்தும். குருவும் சுக்கிரனும் சுபத்துவ நிலையில் இருப்பதால் சிலருக்கு தாமதித்து வந்து விசா கிடைக்கும். துலாமுக்கு நல்ல வாரம் இது. விருச்சிக ராசிக்காரர்கள், 8 புதன் சுகஸ்தானமான 4ல் இருப்பது உங்களில் சிலருக்கு மனக்கலக்கங்களை கொடுக்கின்ற அமைப்புத்தான் என்றாலும் 3ல் சனி இருப்பதால் எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு எதிராக நடக்காமல் விருச்சிகத்தினரின் மனதிற்கு ஏற்ற மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கும். 8ல் ராகு அமர்வதால் குடும்பத்தில் உள்ளவர்களாலும் குழந்தைகளாலும் செலவுகளும் மன வருத்தங்களும் இருக்கும். சிலருக்கு இதுவரை தடையாகி வந்தவைகள் கிடைக்கும். சிலர் வேலை விஷயமாக குழந்தைகளை பிரிவீர்கள். 8ஆம் இடம் குரு பார்வையால் வலுப்பெறுவதால் புதிய முயற்சிகளை ஒத்தி வைப்பது நல்லது. மனம் சற்று அலைபாய்ந்து முடிவெடுக்கும் திறன் குறைவாக இருக்கும். எதிலும் நிதானமாக செயற்படுங்கள். கடன்கள் கட்டுக்குள் இருக்கும். வழக்குகளில் தீர்ப்புகள் எதிர்பார்த்தபடி கிடைக்கும். வார ஆரம்பத்தில் தேவையற்ற விஷயங்கள் உங்கள் கவனத்துக்கு வந்து உங்களை குழப்பினாலும் பிற்பகுதியில் அனைத்தையும் நல்ல முறையில் சமாளிப்பீர்கள். சிலருக்கு ராக்கெட் போன்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். தனுசு ராசிக்காரர்கள், இந்த வாரம் முதல் பாக்கியாதிபதி சூரியன் 4ல் அமர்ந்து கொண்டு தொழில் ஸ்தானத்தோடு தொடர்பு கொள்வதால் தனுசுக்கு தொழில் மேன்மைகளையும் பொருளாதார உயர்வையும் தருகின்ற வாரம் இது. வேலை செய்யும் இடத்தில் மாதாந்திர ராக்கெட், உயர் அதிகாரி தொந்தரவு போன்ற மன அழுத்தங்கள் சந்தித்தவர்களுக்கு இந்த வாரம் முதல் அவற்றிலிருந்து விடுதலை கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சம்பவங்கள் உண்டு. ராசிநாதனுடன் கேது இணைந்திருப்பதால் தெய்வ வழிபாடு செய்வீர்கள். வாழ்க்கை துணை விஷயங்களில் விட்டு கொடுத்து போங்கள். தனுசுக்கு இப்பொழுது வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் இருக்கும். ஊரை விட்டு டிரான்ஸ்பர் ஆகுதல், வெளி மாநிலம் வெளிநாடு போன்றவைகளில் வேலை கிடைத்தல், வீடு மாற்றுதல் போன்ற பலன்கள் இப்போது நடக்கும். மகர ராசிக்காரர்கள், ராசியில் சனி கேது இணைவதால் மகர ராசி இளைஞர்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய குழப்பங்கள் அதிகரிக்கும் வாரம் இது. ஆயினும் யோகாதிபதி சுக்கிரன் 4ல் இருப்பதால் எதுவும் எல்லை மீறாமல் உங்களின் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும். 2ல் உள்ள புதனின் பலத்தால் ராசியின் பலவீனங்கள் விலகி நடுத்தர வயதினருக்கு நன்மைகள் நடக்கும். இளைய பருவத்தினருக்கு முக்கியமான மாற்றங்களை தரும் விஷயங்கள் இப்போது உண்டு. ஜென்மச்சனி நடப்பதால் எடுக்கும் முயற்சிகளில் முழுமையான ஈடுபாடு தேவைப்படும். தெளிவற்ற மனநிலையில் இருப்பீர்கள். மந்த நிலை இருக்கும். இனம் தெரியாத மன கலக்கங்கள் வரும். யோகாதிபதிகள் வலுவாக இருப்பதால் கெடுபலன்கள் எதுவும் வரப்போவது இல்லை. நெருங்கிய நண்பர்களுக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் இருக்கும்.
கும்பராசிக்காரர்கள் ஜீவனாதிபதி செவ்வாய் குருவின் வீட்டில் குருவுடன் இணைந்திருப்பதால் இது குடும்பத்தினரை ஒருபடி முன்னேற்றும் வாரமாக இருக்கும். வருமானத்துக்கு குறைவு இருக்காது. இதுவரை இல்லாத வகையில் இப்போது அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். உங்களில் சிலருக்கு கடந்த சில வருடங்களாக இருந்த கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து கொண்டிருக்கிறது. இனிமேல் நன்றாக இருக்க போகிறீர்கள். தேவையற்ற விவகாரங்களில் காசை விரயம் செய்வீர்கள் என்பதால் பாக்கெட்டில் இருந்து பணத்தை எடுக்கும் முன் 1க்கு 2 முறை யோசியுங்கள். பெண்களுக்கு சிறப்புகள் சேரும். பழைய கடன்களை அடைக்க புதிய கடன் வாங்க வேண்டி இருக்கலாம். இப்போது இருக்கும் பிரச்சனைகள் நிரந்தரமாக தீரும் காலம் வந்துவிட்டது. கும்பம் என்றும் வீண் போகாது, கவலை வேண்டாம். மீன ராசிக்காரர்கள் தொழில் வீடான 10லும் லாபஸ்தானமான 11ஆம் இடத்திலும் பாப கிரகங்களான சனியும் கேதுவும் இருக்கும் நிலையில் ராசிநாதன் குரு ஆட்சி நிலையில் வலுவாக இருப்பது மீன ராசிக்காரர்களுக்கு பழம் நழுவி பாலில் விழுந்தது போன்ற நிலை என்பதால் மீனத்தினர் தொட்டது துலங்கும் வாரம் இது. செவ்வாய் சுபத்துவமாக இருப்பதால் பண வரவுகளுக்கு பஞ்சமில்லை. கடந்த காலங்களில் கஷ்டப்பட்ட இளைஞர்களுக்கு இனி கெடுதல்கள் நடக்காது. உங்களில் சிலருக்கு துயரங்கள் அனைத்தும் தீரும் வாரமாக இருக்கும். ராசியின் நண்பர்கள் யோக அமைப்பில் இருப்பதால் அனைத்திலும் மறைமுகமாக நன்மைகள் நடக்கும் வாரம் இது. நீண்ட நாட்களாக இழுத்து கொண்டிருந்த விவகாரங்கள் நல்லபடியாக முடிவுக்கு வரும். நண்பர்கள் உதவுவார்கள். குறிப்பாக வேலை செய்யும் பெண்களுக்கு நன்மைகள் கூடுதலாக இருக்கும்.